டியோ வண்டிக்கு இன்ஜின் ஆயில் சேஞ்ச் பண்ணுறது எப்படின்னு பாருங்கள். இதுதான் ஆயில் போல்ட், ட்ரெயின் போல்ட், ஆயில் ட்ரெயின் போல்ட். கொஞ்சம் உஷாராக கட்டணும், இல்லைனா இது ஸ்லிப் ஆகிடும். பதினேழு இன்ச் நம்பர். இங்கே பதில் எவ்வளோ டஸ்ட் இருக்கு. ஆனால் இதுதான் வருது. இது ஆயில் ஃபில்ட்ரு. இது ஒரு டஸ்ட்டு பேர். ஃபுல்லாக ட்ரைன் ஆனால் போட்டு அந்தாண்ட பக்கம் இது ஊற்றுது. இது வந்து மொத்தமே 800 ml தான் ஊற்றணும். 1 லிட்டர் கிடையாது, 800 ml தான். ஸ்கூட்டிங்களுக்கு மேக்ஸிமம் 800 ml தான் வரும். கொஞ்சம் ஆயில் மட்டும். வீடியோ கட் ஆகிட்டு இது வந்து இதில் தான் ஊற்றணும். கொஞ்சம் ஊற்றும் போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஊற்றணும். அது மூடி போட்டு தான் இது ஊற்றணும். அப்படியே ஊற்றிட்டு போகாது. அது போட்டலாம். ஆயில் ஃபில்டர் வந்து இந்த மாதிரி போடணும். இந்த மாதிரி பொசிஷனில் போடணும். பார்த்தீங்கன்னா வாடகை ஏன்டா வந்து எங்களை வந்து காலி பண்ணி சொல்கிறேன். சரி அப்பா திட்டிக்கிறாரு. எனக்கு ஃபோன் பண்ண அவன் வந்தால் கூட நீ எதுவும் கேட்காதுன்னுட்டு அதுக்கேற்ற மாதிரி வந்தாங்க தரும். நான் எதுவும் அவனுக்கு பேச்சு கொடுக்கல, என்னன்னு கேட்கல. கொஞ்சம் டைட் பண்ணணும், மினிமம் டைட் வச்சணும். ரொம்ப இருக்கக்கூடாது, அப்புறம் ஸ்லிப் ஆகிடும். இது வந்து ஆக்சுவலாக வந்து 1 லிட்டர் கஸ்டமர் வந்து அவரே வேணாந்தார். 1 லிட்டர் வேணுன்றாரு. இது 800 ml ஊற்றினா போதும். இவ்வளோ இது வரையும் ஊற்றினா போதும். 800 ml. கொஞ்சம் கொஞ்சம் தீன் வேண்டி தான் பாட்டில். இதுக்கு பவுச் இந்த கவரிங்கெல்லாம் அவர் வந்து வாரத்துக்கு ஒரு வாட்டி வர ஞாயிற்றுக்கிழமை 10 to 1 மணி வரைக்கும். அவ்வளோ ஒட்டி நீங்கள் வராதுன்ட்டார். போதும், ஸ்டாப் பண்ணி வீடியோ. 800 ml ஆயில் ஊற்றி மொத்தம். ஆயில் இன்ஜின் ஆயிலா? மாற்றணும். அவன் கண்டிஷன் முடிஞ்சிச்சு. அப்படியே கட்டி வச்சு கண்டிஷன் அங்கே வச்சுக்கிறேன் பாரு. அப்படியே இன்ஜின் ஆயில்